சூரியனே சரணம் சரணம். அனைவருக்கும் வணக்கங்க. பகவான் பழனிசுவாமி கனகன்பட்டி ஆசியுடன் மீண்டும் இன்றைக்கு இன்னொரு பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேங்க. நேற்று நான் ஒரு பரிபாசம் சொல்லியிருந்தேங்க. வீட்டுக்குள்ள அடைஞ்சாதான், உண்மையை சொன்னாதான் கடைக்காரன் யோசிப்பான், லட்சுமி லட்சுமி லட்சுமின்னு பகவான் பழனிசுவாமியோட பரிபாசிங்கிறது. அப்ப முக்கியமாக நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, வீட்டுக்குள்ள அடைஞ்சாதான், வீடுன்னு சொல்லும் பொழுது நான் மனக்கோயில்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேங்க. ஆனா அதுக்கு முன்பாக நீங்க சொந்த வீட்டுல நீங்க வாழ்றீங்களா, சொந்த இல்லத்துல நீங்க வாழ்றீங்களா, எந்த அளவுல உங்களோட சொந்த வீடு நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, அந்த வீடு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, ஒரு இன்பத்தை கொடுக்குது, உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குது. எந்த அளவுல நீங்க உங்க மேல நீங்க விருப்பப்பட்டு நீங்க இங்கேருந்து வேலைக்கு முடிஞ்சிட்ட பிறகு நீங்க வீட்டுக்கு போகும்பொழுது நீங்க சந்தோஷம் அடைகிறீங்க. அந்த இல்லம் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குதா? எந்த அளவுலங்க நீங்க செய்யக்கூடிய ஒரு வேலைகளை நீங்க நேசிக்கிறீங்க, அதே போல உங்களுடைய வீட்டையும் நீங்க நேசிக்கிறீங்களா? எந்த அளவுல உங்களோட வீடு உங்களுக்கு ஒரு லக்குன்னு சொல்றாங்கல்ல, ஒரு ராசி இல்ல, ராசியா இருக்கா உங்க வீடு? உங்களுக்கு ராசியா இருக்குதா? உங்களுக்கு செல்வாக்க கொடுக்குதா அந்த வீடு? சாமி சொல்லுவாங்க, மண்ணு பேசுமாடான்னு சாமி சொல்லுவாங்க. நம்ம எங்கெங்க இருக்கிறோம்? நம்ம வீடு எல்லாம் எங்கெங்க இருக்கு? மண்ணு மேலதானே இருக்குது. அப்ப அந்த மண்ணு பேசினாதாங்க அந்த வீடு விளங்கும். அதுலதான் சொல்லுவாங்கல்ல, உள்ளம் ஒரு கோயிலுங்க, சரிங்களா? வீடு ஒரு ஆலயம்னு சொல்லுவாங்க. அப்ப எவ்வளவு முக்கியமானது. உங்களோட உள்ளம் ஒரு கோயிலா இருக்கணும், வீடு ஒரு ஆலயம். அப்ப ஆலயமா இருந்தா தாங்க. அப்ப ஆலயம்னா எப்படிங்க வச்சிருக்கணும்? உங்க வீட்டை சுத்தபத்தமா வச்சிருக்கணும். சாமி என்ன செய்வாங்க தெரியுங்களா? அந்த வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த செப்பல் இருக்குல்ல, உங்களோட ஸ்லீப்பர் இருக்குல்ல, அது கூட எப்படி அடுக்கணும்னு சாமி ஒரு தடவை காமிச்சிருக்காங்க. எப்படி அடுக்கி வைக்கணும், வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த செப்பல், அந்த சிலுப்பரு சப்பாத்தி எல்லாம் இருக்கு, எப்படி வைக்கணும், அது முறையாக வைக்கணுங்க. ஏன்னாக்கா நைட்ல என்ன நடக்குன்றது உங்களுக்கு தெரியாது இல்ல. இதுதான் சாமி சொல்ல வராங்க. முதல்ல வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த செப்பல்ஸ் முறையாக நீங்க வைத்தா தான் வீட்டுல உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்ப வீட்டு உள்ள வந்துட்டு பிறகுங்க எந்த அளவுல வீடு சுத்தபத்தமா இருக்குது. கண்டிப்பா வீட்டுல தூசி அடையும். சுத்தப்படுத்துறீங்களா? காய்ஞ்ச துணியை மடிச்சு வைக்கிறீங்களா? உங்க சாப்பிட்ட பாத்திரத்தை நீங்க கழுவி வைக்கிறீங்களா? சாமி அந்த பாத்திரத்தை டெய்லி சாமிக்கு சாப்பாடு வைப்பாங்க. அந்த பாத்திரத்தை சாமி பார்ப்பாருங்க, அந்த பாத்திரத்தை பார்ப்பாரு. அப்ப எப்ப சாப்பிடணும்? பெரும்பாலும் சாமியை குளிப்பாட்டிடுவாங்க, அதுல அபிஷேகம் பண்ணி குளிப்பாடுவாங்க, அப்புறம் பிறகுதாங்க சாப்பிடுவாரு. இந்த மாதிரி சில விதிமுறைகளை சாமி செஞ்ச சில விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணாங்க. நம்ம அந்த வழிபாட்டுல நம்ம போறோம்னாக்கா, இந்த மாதிரி சித்திர வழிபாட்டுல நம்ம முறையாக நம்ம செயல்படணும்னாக்கா இந்த முறைகளை நம்ம கையாளணும் என்றுதான் நான் முக்கியமாக இதுல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, வீடு கண்டிப்பாக உங்க குடும்பத்தோட தான் வாழ்வீங்க. எந்த அளவுல உங்க குடும்பத்தை நீங்க வச்சிருக்கீங்க? ஏன்னா குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க தான் உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பாங்க, சிரமத்தை கொடுக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனா எந்த அளவுல பிள்ளைங்களை நீங்க படிக்க வைக்கிறீங்க, எந்த அளவுல பிள்ளைங்க வளர்ச்சி அடைகிறாங்க, எந்த அளவுல உங்களுக்கு பிள்ளைங்கனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்குது, எந்த அளவுல உங்களோட மனைவினால அந்த அரவணைப்புனால உங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு இன்பம் நீங்க பெறுறீங்க என்றுதான் பொருளுங்க.
இது எல்லாமே வந்துங்க உங்களுக்குள்ளார ஒரு இருக்கக்கூடிய வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ல வந்து அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு இன்பத்தை ஒரு சந்தோஷம் கொடுக்கும் பொழுதுதாங்க உங்களோட வீட்டுக்குள்ள நீங்க வந்து அடைய முடியுங்க. உங்களோட மனக்கோயில் உள்ள நீங்க அடைய முடியும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து முக்கியம். அதனாலதான் நீங்க முதல்ல வெளியில இருக்கக்கூடியவங்கள முதல்ல சரிப்படுத்தணும். அப்படி ஏற்கனவே வந்து எல்லாமே வந்து முறையாக போய்கிட்டு இருந்துச்சுனாக்கா அந்த உங்களோட குடும்பம் வந்து உங்களுக்கு வந்து உண்மையிலே இன்பத்தை கொடுத்துட்டு இருக்காங்கனாக்கா அது நிச்சயமாக நீங்க செஞ்ச ஒரு புண்ணியம். சாமி கிட்ட அது வந்து கண்டிப்பாக நீங்க வந்து பெற வேண்டிய கூடிய அந்த முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா பெறுவீங்க என்றுதான் நான் இன்றைக்கு இந்த பதிவுல நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு முதல்ல அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர், அந்த பிசிக்கல் ஃபேக்டர், வீட்டோட பிசிக்கல் ஃபேக்டரை முதல்ல நீங்க வந்து முறையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த முறையாக நீ வைத்துக் கொண்டாதான் நிச்சயமாக உங்களோட மனக்கோயில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்குள்ள அடைவார் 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 என்று சொல்லிக்கொண்டு சாமி வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார் என்றது நான் உறுதியாக சொல்றேங்க. அது அப்பதாங்க நீங்க வந்து உண்மையா நீங்க மாற முடியும். உண்மைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குங்க. அடுத்த பதிவுல நான் அதை பத்தி கொஞ்சம் விளக்குறேங்க. முதல்ல இந்த இல்லம்னு சொல்லக்கூடிய அது ஆலயமா மாத்துங்க. சரிங்களா? பகவான் பழனிசுவாமி ஆசியுடன் நான் மீண்டும் அடுத்த பதிவுல நான் அனைவரும் சந்திக்கிறேங்க. நன்றி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நேர்மையாக. श्री सद्गुरुवे चरणम्.